வெல்கம் டு எஸ்பி லைஃப்ஸ்டைல் சேனல். இன்றைக்கி நாம் என்ன சமைக்க போகிறோன்னா பாசிப்பருப்பு போட்டு கீரை கடையில் எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம் வாங்க. சிறிதளவு பாசிப்பயிர் எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா ஊற வச்சதுக்கு அப்புறம் அதை கழுவி ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஆட் பண்ணி அடுப்பில் வச்சுருங்க. அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு தக்காளி பழம், உங்களுக்கு எவ்வளோ தக்காளி பழம் வேணுமோ நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் 3 தக்காளி பழம் ஆட் பண்ணியிருக்கேன். பூண்டு, மிளகாய் எல்லாம் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடுத்தது கீரையை அலசி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். இதுக்கு நான் சிறுகீரை சேர்த்துருக்கேன், அதையும் அலசி இதில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா வேகட்டும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தண்ணி ஆட் பண்ணி நல்லா வேக விடுங்க. அது நல்லா மசிஞ்சு வேகணும், நல்லா குழஞ்சி வேகணும். அப்பப்போ மிக்ஸ் பண்ணி விடுங்க, இல்லாட்டினா அது அடி பிடிச்சிரும். பாருங்கள், நல்லா தக்காளி பழம்லாம் நல்லா குழஞ்சி வெந்துருச்சு. ஸோ அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு பாசிப்பருப்பு, கீரை எல்லாமே. ஸோ அதை நல்லா கரண்டியால் நல்லா மசிச்சு விடுங்க. மசிச்சு விட்டுட்டு இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுவோம். ஆஃப் பண்ணிவிட்டு மத்தால் வச்சு இதை நல்லா கடைவோம். நல்லா கடைங்க. ஓகேங்களா? இப்போ நான் கடைஞ்சிட்டு இருக்கேன். ஸோ இந்த மாதிரி நல்லா மத்து வச்சு நல்லா கடைங்க. இப்போ கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள் ஆட் பண்ணி மறுபடியும் நல்லா கடைங்க. நம்ம மத்தால் கடையிறப்ப அதோட டேஸ்ட்டு இன்னும் சுவையாக இருக்கும். ஸோ மத்தை வச்சு நல்லா கடைங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆன் பண்ணி விட்டுருங்க. இன்னொரு அடுப்பில் சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றி சூடாக்குங்க. சூடானோடனே கடுகு, பட்டை, மிளகாய் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு வெங்காயம் சேர்த்துருக்கேன். ஸோ அதை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது கோல்டன் ப்ரௌனாக ஆனோடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். ஸோ அது வரைக்கும் நல்லா மிதமான சூட்டில் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போது கீரை கடையில் கொஞ்சம் தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ பாருங்கள், வதக்கின வெங்காயம், பட்டை, மிளகாய், கடுகெல்லாம் கோல்டன் ப்ரௌனாக ஆகுது. ஸோ இந்த சமயம் என்ன பண்ணுங்கள், ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை கீரை கடையில் ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸோ ஆட் பண்ணுறப்ப கவனமாக ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அது நல்லா வேகட்டும். நல்லா கொதி கொஞ்சம் சுண்டி வரட்டும். அவ்வளோதாங்க நம்ம பாசிப்பருப்பு கீரை கடையல். இப்போ பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்கிட்டோம். ஓகே, இப்போ பாசிப்பருப்பு கீரை கடையல் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிப்பியை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு காமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து இதுக்கு மேட்சிங்காக நெத்திலி சம்பல் எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம் வாங்க. தேவையான பொருட்கள்: வெங்காயம், பூண்டு, தக்காளி பழம், நெத்திலி, மிளகாய் பேஸ்ட்,
சட்டி அடுப்பில் வச்சு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சோடனே நெத்திலி எடுத்து அதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நெத்திலியை நல்லா பொரிய விடுங்க. அது நல்லா வேவுற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போது நெத்திலி வெந்துருச்சு. இப்போ வந்துட்டு பூண்டு சேர்த்துக்கோங்க. அடுத்து தக்காளி பழமும் இதில் சேர்த்துக்கோங்க. அடுத்து வெட்டி வச்ச வெங்காயம், நான் ஒரு வெங்காயம் சேர்த்துருக்கேன். நல்லா சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. அடுத்து உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த காய்கறிலாம் அப்போ தான் சீக்கிரமாக வேவும். நல்லா ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அது நல்லா வெந்தோடனே இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்கள், தக்காளி பழம்லாம் நல்லா குழஞ்சி வந்துருச்சு. இப்போ பட்டை மிளகாய் அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. அதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி நல்லா கொதிக்க விடுங்க. சம்பல் நல்லா கொதித்தோடனே எண்ணெய் திரிஞ்சு வரும். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம். சைடில் எண்ணெய் திரிஞ்சு வரும். இப்போ பாருங்கள், சம்பல் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. சைடில் நல்லா எண்ணெய் வரவும் ஆரம்பிச்சிருச்சு. நெத்திலி சம்பல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் நெத்திலி சம்பலை எடுத்து வச்சுருவோம். இதுதான் நெத்திலி சம்பல் செய்யும் முறை. நீங்கள் கண்டிப்பாக இந்த ரெசிப்பியை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக்